ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யோகி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிமோட்லி ஆக்சஸ், அதாவது நம்ம ஆண்ட்ராய்ட் மொபைலை யூஸ் பண்ணி நம்ம சிஸ்டம், அதாவது லேப்டாப்பு இல்லை சிஸ்டமை எப்படி ரிமோட்லி ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த மவுஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம ரிமோட்லி ஷட்டவுன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம பிபிடி நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வீடியோ ப்ளே பண்ணி அதில் வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும். இந்த மாதிரி ரிமோட்லி ஆக்சஸ் எப்படி நம்ம பிசிக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம லேப்டாப்பில் இல்லை சிஸ்டமில் கூட ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணால் மட்டும் தான் அந்த ரிமோட்டில் ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த சாஃப்ட்வேர் ஃபஸ்ட்டு எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த சாஃப்ட்வேர் நேம் ASUS Smart கெஸ்டர். அது நான் உங்களுக்கு லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் கீழே. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த ஜிப் ஃபைலு, அந்த ஜிப் ஃபைலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த எக்ஸிக்யூட் ஃபைல் வரும், exe ஃபைலு. அது நான் ரெண்டாவது அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுக்கணும். ரெண்டாவது அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லோட் ஆகும். இந்த மாதிரி லோட் ஆகி முடிச்சது இந்த மாதிரி கேட்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எங்கள் லொக்கேஷன் பார்த்து கேட்கும். நெக்ஸ்ட் அதையும் கொடுத்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஃபுல்லாக லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறமா நமக்கு இன்ஸ்டால் ஆகிடும். ஓகே, இந்த மாதிரி இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நம்ம இது க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிஸ்டம் ரீஸ்டார்ட் மாதிரி கேட்கும். இது நான் ரீஸ்டார்ட் கொடுத்த மாதிரி பாஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு ரெஸ்யூம் பண்ணுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா அது சிஸ்டம் ரீஸ்டார்ட் ஆகிடும். ரீஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி டெஸ்க்டாப்பில் ஐக்கன் கேட்டுருக்கோம். அந்த ஐக்கன் ஓப்பன் பண்ணி அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அதோட இன்டர்ஃபேஸ் எப்படி தான் இருக்கும். நான் நோட்டிஃபிகேஷன் ஆல் இந்த மாதிரி ஹைட்டில் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டேன்னா அப்படின்னா ஹைட்டில் தான் இருக்கும். அது எப்போவுமே கொடுத்து அப்ளை பண்ணிவிட்டு நான் ஓகே பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதை இப்போ நான் மொபைல் மூலமாக அதை எப்படி ஆக்சஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரிமோட் லிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இதுதான் அந்த ஆப்பு. இந்த ஆப் யூஸ் பண்ணி அந்த ப்ளே ஸ்டோர்லேயே இது இருக்குது. நான் அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது நம்ம வைஃபைலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை ப்ளூடூத்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் ப்ளூடூத்லேயே கனெக்ட் பண்ணுறேன். இதை ப்ளூடூத்தில் இப்போ சிஸ்டம் நேம் காமிக்குது. ப்ளூடூத் டிவைஸ் நேமு கொடுத்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, இதுதான் மவுஸ் கர்சர். இது மவுஸை வச்சு நம்ம இந்த மாதிரி ரிமோட்டில் ஆக்சஸ் பண்ணுறோம். பவர் பாயிண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதை பிபிடின்னு சொல்லுவாங்க. பவர் பாயிண்ட் ஓப்பன் பண்ணி அதை எப்படி நம்ம ஸ்க்ரோல் பண்ணணும் ரிமோட்டில் எப்படின்னு சொல்லிட்டு காட்ட போகிறேன். இது வெறும் ஜஸ்ட்டு ஒரு 4 ஸ்லைடு மட்டும்தான். இந்த மாதிரி பிபிடி நம்ம ரிமோட்லி இந்த ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரோ மார்க் வச்சு நம்ம ஸ்லைட் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுட்டு
நமக்கு வந்து இது மாதிரி 2 சிங்க்ரனைஸ் பண்ணிக்கிட்டு கூட நம்ம எந்த ஸ்லைடு வேணுமோ சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்லைடை வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம் இந்த மொபைல் யூஸ் பண்ணி. இப்போ க்ளோஸ் பண்ணிக்கிறத க்ளோஸ் பண்ணி நெக்ஸ்ட் வந்து இப்போது வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வால்யூம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை இந்த மாதிரி தான் அந்த ரிமோட்டில் ஆக்சஸ் வந்து பண்ண முடியும். நெக்ஸ்ட் அடுத்ததாக வந்து என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ரிமோட்லி ஷட்டவுன், அதாவது நம்ம சிஸ்டம் வந்து நம்ம ஆண்ட்ராய்ட் மொபைல் யூஸ் பண்ணியே கூட ஷட்டவுன் பண்ணிக்கலாம். அதுதான் ஷட்டவுன் ஆப்ஷனும் ஷட்டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்லீப் பட்டன், அந்த மாதிரி ரீஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது அந்த ரீஸ்டார்ட் பட்டன். நெக்ஸ்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கீழே இல்லை லாக் அவுட், அதாவது நம்ம லாக் ஸ்க்ரீன் பட்டன் வந்து போயிடும். இது இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்லீப் பட்டன், இந்த மாதிரி ஹைப்ரிட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தான் ரிமோட் ஷட் டவுன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம டெஸ்க்டாப் வந்து இந்த மாதிரி ஜூம் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். 300% வரைக்கும் ஜூமிங் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஜூம் பண்ணி ரிமோட் ஆக்சஸ் இதில் வந்து நம்ம ஜூம் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம ரிமோட் ஆக்சஸ் வந்து பண்ணணும். ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கலைன்னா கண்டிப்பாக டிஸ்லைக் பண்ணுறங்க. அப்புறம் வந்து நான் எல்லோரும் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கலாம் கேட்க மாட்டேன். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னோட அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது தவிர வேறு எதுவும் இல்லை. இது வந்து என்னோடய ஓன் இன்ட்ரெஸ்ட் தான் பண்ணுறேன். மற்றபடி இந்த மணி ஏர்னிங்காகவோ வேறு எதுக்கும் பண்ணலை. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டெக்னிக்கல் இல்லை வேறு ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கூட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.